ஹாய் ஹலோ எவ்ரிபடி. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது மனுஷங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கான்றத பொறுத்து இன்னைக்கு ஒரு மனுஷனை நிர்ணயிக்க முடியல. ஏன்னா மனுஷனுக்கு உள்ள பிரச்சனைகளாவே எப்பயுமே இருக்கு. ஆனா ஒரு மனுஷன் மிருகத்து மேல வைக்கிற அன்பு இப்போ கொஞ்சம் அதிகமாவே ஆயிட்டு தான் இருக்கு. நிறைய வகையான அன்பு இன்னைக்கு நம்ம வீடியோ ஷேரிங் மூலியமாவோ ஒரு சோசியல் நெட்வொர்க் மூலியமாவோ இல்லைன்னா சோசியல் மீடியா லைக் ஃபேஸ்புக் அண்ட் அதர் யூடியூப் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாவும் மிருகங்கள் மேல மனுஷங்கள் எவ்வளவு பாசமா இருக்காங்க, அவங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்கன்றத நிறைய இடத்துல சில பேர் காமிச்சிருப்பாங்க. நம்ம மேக்சிமம் ஒரு வீட்டுல வளர்க்குற ஒரு பெட் அனிமலா இருக்கட்டும், லைக் டாக் ஆர் கேட்டா இருக்கட்டும், அந்த மாதிரி அனிமலுக்கு ரொம்ப பாசமா இருக்கிறதையும் அதுக்கான விஷயங்களை செய்யறதுக்குமே பார்த்துருக்கலாம். பட் ஆனா சிலது பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரி லெவல் போயிட்டு மிருகத்து மேல வச்சிருக்கிற பாசத்தால மிருகத்தை காப்பாற்றணுன்றதுக்காக தன்னோட உயிரும் கொடுத்து அதனால பிறருக்கும் பாதிப்பு வந்த சூழ்நிலைகளும் இருக்கு. அது ஏன் பிறருக்கும் பாதிப்பு வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரீசெண்டா அமெரிக்கால நடந்த ஒரு ஆக்சிடென்ட் ஜோன் அது. பட் அதோட ப்ராப்ளம் என்ன ஆயிருக்குன்னா, ஒரு வாத்து கூட்டம் வாத்து ஃபேமிலி ரோட்டை தாண்டி வந்துட்டு இருக்கு. அந்த வாத்து ஃபேமிலியை பார்த்தா ட்ரக் டிரைவர், ஒரு லாரி மாதிரி ஒரு பெரிய ட்ரக், அந்த டிரைவர் ஸ்பீடா வந்த வண்டியை கொஞ்சம் பிரேக் கொடுத்துட்டாரு. அந்த பிரேக் கொடுத்த ஒரு விஷயத்தால என்ன ஆயிடுச்சுன்னா, பின்னாடி வந்த வண்டிகள் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். இந்த ஆக்சிடென்ட்ல பாதிக்கப்பட்ட அந்த டிரைவரும் மரணிச்சிட்டாரு. பின்னாடி வந்த அவங்களுக்கும் நிறைய பாதிப்பு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. வண்டிகள் சேதாரம், பொருட்கள் சேதாரம் ஆயிடுச்சு. ஆனா இருந்த போதிலும் சில பேர் அந்த டிரைவர் பண்ணது ரொம்ப பெரிய ஹியூமனிட்டி. ஒரு மனுஷனுக்கு ஒரு மிருகத்து மேலேயோ இந்த மாதிரியான வாத்து கூட்டத்து மேலேயோ இருக்கிற அந்த அன்பால தான் அவர் இந்த மாதிரி பிரேக் போட்டாரு. ஆனா அந்த இடத்துல போட்டிருக்க கூடாது. பட் ஆனா வேற வழி இல்லை, அவர் ஒரு ஷாக்ல அது போட்டுட்டாரு. பட் ஆனா அதனால ஒரு பலனா அவரு இன்னைக்கு இறந்துட்டாருன்ற மாதிரியான விஷயங்களும் ஒரு சோசியல் மீடியா மூலியமா தெரிய வந்தது. ஸோ ஹியூமனிட்டி என்னைக்குமே அழியறது இல்லை. இந்த மாதிரி மனுஷங்கள் இருக்கிறதால ஸ்டில் ஹியூமனுக்கும் மிருகங்களுக்கும் இருக்கிற அந்த நெட்வொர்க் கனெக்ஷன் எப்பவுமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்குன்னு தான் நம்மளால சொல்ல முடியும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல்.